தலைப்பு அம்மாவின் ஆனந்தம். எங்கள் அன்பின் மொழியாய் என் கருவில் உயிராய் உருவானாய். நீ ஜனித்த நாளில் உணர்ந்தேன் என் முழு பெண்மையை. ஓரிரண்டு சொட்டு கண்ணீரில் நனைந்ததென் கண்ணம். மகளே, நீ மறந்து விடாதே, அவை ஆனந்த கண்ணீர் தான் கண்ணே. பற்றி கொண்டது பதற்றம் என்னவோ என்னை. அதை சாப்பிடாதே, இதை சாப்பிடாதே, இப்படி உட்காராதே, அப்படி நிற்காதே, மெதுவாய் நட, இன்னும் இன்னும் என்னை நோக்கி பாயும் தோட்டாக்கள் ஏராளம். ஆபத் பாந்தவனோ அருமை ரட்சவனோ, காக்க வந்த கடவுளாய் அனைத்தும் புறம் தள்ளி என் செவிக்கு எட்டாதபடி அரணாய் வந்து நின்றார் உன் அப்பா. நான் இருக்கிறேனடி உன் ஒவ்வொரு அடியிலும், நீ சறுக்கும் முன் தாங்கி பிடிக்க, நம் வைரத்தின் மேல் மட்டும் உன் பார்வை ஜொலிக்கட்டும் என்று கூறிய என் அருமை மணாளன். நாட்கள் மெல்ல நகர நகர உன் விளையாட்டின் வித்தகமோ சற்று மேடிட்டது என் வயிற்றில் ரத்தினமே. மெல்ல மாதங்கள் ஒவ்வொன்றாய் கழிய என் கண்மணியின் முத்திரையாய் பானை வயிறானதென்னவோ உண்மைதான். இருந்தும் உன் அசைவின் ஊஞ்சல்கள் மெல்லிசையாய் இன்பம் மூட்டியது என் மனதில். உன் வரவு எனக்கு மனமகிழ்வை தந்த போதும் பெண்ணல்லவா. பிரசவத்தின் பயம் உள்ளுக்குள் ஊடுருவினாலும் சொந்தங்கள் ஒன்று கூடி செழுமை கன்னங்களில் சந்தனம் பூசி கைகளில் வண்ண வண்ண வளையல்கள் இட்டு, நாங்கள் இருக்கிறோம் உன்னோடு, மன வலிமை அதிகம் கொள்வாய் என்று உறுதி கூற, ஒவ்வொரு நிமிடமும் என் மூச்சின் அளவை கூட அளந்திட்டு பதறும் என்னையும் உன்னையும் உயிராய் நினைக்கும் உன் அப்பா நிழலாய் மாறிட, ஓர் எதிர்பாரா நாளில் உயிர் வதைக்கும் வழியில் நான் துடிக்க எனக்காக நீ அழுதாய். உன் வரவை உரைக்க பூமியினிலே. பட்டாம்பூச்சியின் விழிகள், குட்டி குட்டி விரல்கள், பட்டு போன்ற கன்னங்கள், கோவை பழ செவ்விதழ்கள், பூவையே போத்திய பொக்கிஷமாய் நீ வந்தாய். என் பெண்மைக்கோர் அர்த்தம் தந்தாய் கண்மணியே. தவழ முடியாமல் படுத்திருக்க என் வெப்பத்தினை உணர்ந்திட உன் விழிகள் செய்யும் மாயம் தன்னை அறியேன் செல்லக்கிளியே. குப்புற கவிழ்ந்ததினால் எதையும் சாதிக்க முடியும் என்ற உன் கனவோடு உலா வருகின்றாய் வீட்டு நிலை. எட்டிப்பிடிக்க என்னால் முடியும் என்று வீரனின் மிடுக்கோடு நடைபழக தள்ளாடும் நடையோடு தளர்வின்றி நடந்திடுவாய் முத்து முத்தான இட்டுக்கள் வைத்து. இத்தனை மகிழ்ச்சியை காட்டிலும் உன் அம்மா என்ற முதல் அழைப்பே நீ தந்த மிகப்பெரிய இன்பமென்றோ. நின்னை பெற்றெடுக்க எத்தனை ஜென்மம் தவமிருந்தேனோ என் வாழ்க்கையின் வெடிவெள்ளியே.